வெல்கம் டு மானுஸ் கிச்சன். இன்னைக்கு மானுஸ் கிச்சனில் பாரம்பரியமான ரொம்ப பழமையான மருத்துவ குணம் நிறைந்த சித்திரத்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சித்திரத்தை கூட மிளகு ஜீரகம் சேர்த்து ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மருத்துவ குணம் அதிகமாக நிறைந்த கழைச்சிக்காயை பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த கழைச்சிக்காயை பயன்படுத்தி நம்ம வியூவர்ஸ், அதாவது மானு கிச்சன் வியூவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வியூவர்ஸ் எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய சந்தோஷத்தையும் என்னோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மாதவிடாய் பிரச்சனையும் சரியாயிருதுன்னு சொன்னாங்க. ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த கழைச்சிக்காய் இங்கே துபாயில் அவைலபிலிட்டி இருக்கான்னு சொல்லி எனக்கு வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் அதை ஊர்லேருந்து தான், நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது அந்த ஊர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதாவது இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கழைச்சிக்காய் இங்கே கிசேஸில் ஆயுர்வேதிக் கடையில் கிடைக்குது. நான் அவங்களுடைய பர்மிஷனோட ஒரு தடவை அந்த கடையை உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து காட்டுறேன். அதில் உங்களுக்கு தேவையான அனைத்து நாட்டு மருந்து பொருட்களும் கிடைக்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் ஒரு தடவை அந்த கடைக்கு ஒரு விசிட் கொடுங்க. இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கும் பாருங்கள். செம்பழுப்பு நிறத்தில் இந்த மாதிரி கிடைக்குது. இந்த சித்திரத்தையை நீங்கள் முழுசாக வாங்கி என்ன பண்ணலான்னா கொஞ்சம் இடித்து அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி தூளாக வச்சுக்கலாம். சித்திரத்தினுடைய இப்போ அதன் பயன்பாடுகளை பற்றி பார்க்கலாம். சித்திரத்தை நமக்கு சளி, இரும்பல் மற்றும் அதோடு சேர்ந்து வரக்கூடிய காய்ச்சலையும் நமக்கு போக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னா நல்ல வாசம் நல்லா இருக்குங்க. அந்த வாசம் நீங்கள் அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கிருமியை அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏதாவது நோய் நம்மளை தாக்கிடுமோ அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா இந்த சித்திரத்தைய ஒரு சின்ன துண்டு வாயில் அடக்கிட்டு அவங்க அந்த நோய் கிருமியானது நமக்கு சீக்கிரமாக சேராது. இந்த சித்திரத்தையும் மிளகு சீரகம் இந்த 3 பவுடரையும் சம அளவில் நம்ம கலந்து கஷாயமாக சாப்பிடும்போது இந்த சளி, இரும்பல்னால வரக்கூடிய தலைவலியும் நமக்கு தீர்ந்து போகும். நம்ம இன்னைக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள் சித்திரத்தை. இதை 3த்தையும் நம்ம இப்போ மிக்சியில் பவுடராக அரைச்சிக்கலாம். ஜாரில் போட்டேன், இதை பவுடராக ஆக்கிக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம கொஞ்சம் கோஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம அதை தண்ணியில் போட்டு வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். நீங்கள் பவுடரை அரைச்சிக்கிட்டாலும் ஓகே. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் இந்த பாருங்க 1 கிளாஸ் தண்ணி, அதாவது ஒரு 100 ml அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி நல்லா காயட்டும். தண்ணி நல்லா கொஞ்சம் காஞ்ச உடனே இங்கே பாருங்க 1 ஸ்பூன், அதாவது 1 டீஸ்பூன் பவுடர் இதில் ஆட் பண்ணிடுங்க. இது நல்லா கொதிச்சு 1 கிளாஸ் தண்ணி போட்டோம். இதில் 4ல் 1 பங்கு, அதாவது இந்த கிளாஸில் 4ல் 1 பங்கு, சின்ன கிளாஸு ஒரு 100 ml வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா சுண்டி ஒரு 25 கிராம்ஸாக தண்ணி சுருண்டி வரும்போது, அதாவது நல்லா திக்காக வரும்போது எடுத்து நம்ம வடிகட்டிட்டு அதை பெரியவங்களுக்கு எவ்வளோ சாப்பிட்றது, சிறியவங்களுக்கு எவ்வளோ சாப்பிட்றதுன்னு
இப்போ நம்ம பார்க்கலாம். நல்லா பாயில் ஆகுது பாருங்க. பாயில் ஆகும்போது அந்த வாசமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை ஸ்மெல் பண்ணாலே உங்களுக்கு இந்த வாசமே வந்து நல்லா ஸ்ட்ரீம் பண்ணுற மாதிரி நமக்கு மூக்கில் ஏறும்போது நமக்கு கிருமி எல்லாம் அழிஞ்சு போகும். ஸோ இப்போ நம்ம தண்ணி நல்லா சுண்டட்டும். அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம 1/4 கிளாஸ் அளவுக்கு இந்த கஷாயத்தை ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம ஒரு 20 ml பெரியவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சிறியவர்களுக்கு பார்த்தீங்க இந்த மாதிரி ஒரு 10 ml இருக்கு பாருங்க. இதில் ஒரு 5 ml சிறியவர்களுக்கு கொடுத்தா போதும். இதோட நம்ம தேன் கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்தும் கொடுக்கலாம். நான் இப்போ 10 ml கஷாயம் வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொரு பங்கு 10 ml கஷாயம் இதில் தேன் கலந்து பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கு ஒரு 5 ml, அதாவது ஒரு 10 years above 10 years இருக்கிறவங்களுக்கு 5 ml தேனில் கலந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக சளினால் வரக்கூடிய தும்பல், அடுக்கு தும்பல், மூச்சு திணறல், ஃபீவர் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்களும் இந்த கஷாயத்தை செஞ்சு குடித்து பயன்பெறுங்க. இந்த கஷாயம் குடிச்சிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.